Hi friends, in the video, we will Diffie Hellman problem. So, this is the first step. We will solve the value of y. So, this is the formula alpha xa mod q. So, this is the formula. So, second step is yb. So, this is the formula alpha xb mod q. So, this is the formula. That's the third step. Center is the center value. So, that's the formula. Yb power like xa mod q. Then, receiver value. So, receiver ya xb mod q. So, this is the in the problem kedanga appadina indha naalu da nama kandupidik porom. So idu rendukum vandu namak same answer vandha da nama podradhu vandu correct illana wrong. Okay, so first vandu step 1 enna appadina kuduthirukra given values ellame eduthu eludanum. So q oda value enna q oda value vandu 83, xa oda value vandu 6, xb oda value 10, alpha oda value 5. Okay, so in the values la eduthu eludanum. So step 2 enna appadina ipo nama enna kandupidikkom porom appadina and ya oda value vandu kandupidik porom. So ya equal to alpha xa mod q. So idha nama vandu kandupidik porom. So namak alpha oda value 5 and xa oda value 6 mod q oda value 83. Okay, so ipo nama vandu enna kandupidik porom appadina indha mod value eppadi calculus la solve pandrathu appdin solittu paaka porom. So first 5 power 6, so 5 power 6 oda value 15625. So 15625 mod 83. Okay, so ipo enna panna porom na idha vandu indha 83 nala divide panna porom. So divided by 83. So, here the point is 188. So, full point is the value set 188. So, 188 into in the value. Okay, so in the value is 83. So, 83. That plus multiply 15605 no value. So, that is the value. First value is minus. So, minus of 15625. So 15625 idu minus pannu appadina 21. So minus eduthukudadu. So answer vandu namakku 21. Okay, so step 3 vandu enna appadina yb oda value nam calculate pananum. So adoda formula enna appadina alpha xb mod q. So alpha oda value 5, xb oda value 10 mod 83. So 5 power 10 oda value 9765625. So 9765625 mod 83. So idha solve panna enna value varudhu abingiradha paapom. So ipo enna pananum first 9765625. So in the value 83 divide panano. So divide panno in the value. Varo. So 117658. So in the value va, nama 83 nala plus panano. Multiply panano. 83 nala multiply panano. So abdi panambodhu in the values vandircha. In the value oda inge kadacha first value nama vandu minus pananum. So ipo minus of in the value enna kadachirukku 9765625625 correct ah. Okay, so ipdi pannumbodhu namakku enna value varuna 11. So namakku answer vandittu 11. Okay, so next step enna appadina sender oda value va kandupidikkanum. So step 4. So sender equal to formula vandu yb of xa mod q.
ஸோ ஒய்பியோட வேல்யூ வந்துட்டு நமக்கு இப்போ கண்டுபிடிச்ச வேல்யூ. ஸோ அது வந்து 11 எக்ஸிஏ வந்து நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட வேல்யூ வந்து 6. ஸோ 6 மாடு கியூவோட வேல்யூ வந்து 83. ஸோ இதே மாதிரி நம்ம இப்போ சால்வ் பண்ண போகிறோம். 11 பவர் 6 அப்போ வந்து அதோட வேல்யூ வந்துட்டு 177 1 5 6 1 mod 83. தென் இதை வந்து 83 டிவைட் பண்ணும்போது 21344 அப்படின்னு வேல்யூ வருது. 21344 83 மல்டிப்ளை பண்ணால் இந்த வேல்யூ வருது. ஸோ இந்த வேல்யூவோட நம்ம இந்த வேல்யூவை மைனஸ் பண்ணணும். ஸோ 177 1 5 6 1 கரெக்டாக. ஸோ நமக்கு வந்து வேல்யூ வந்து 9 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ ஆன்சர் வந்து 9. ஸோ ரிசீவருக்கும் இதே வேல்யூ வந்ததுன்னா நம்ம போடுறது வந்து கரெக்டு, இல்லைனா வந்து ராங். XB mod Q. ஸோ ஒய்யோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ ஸோ 21. தென் XB வேல்யூ கொடுத்துருக்காங்க 10 mod 83. ஸோ 21 பவர் 10 வேல்யூ வந்துட்டு பவரில் வருது. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 21 பவர் 5 21 பவர் 5. ஸோ பவர் வேல்யூஸ் மல்டிப்ளேயில் இருக்கும்போது ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு என்ன வரும், ஸோ 10 தான் வரும் இல்லையா. அதனால் வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா பிரித்து நம்ம எழுதியிருக்கோம். ஸோ 21 பவர் 5 நம்ம வந்து போடலாம், 21 பவர் 5. ஸோ அதோட வேல்யூ வந்துட்டு 4 0 8 4 0 8 4 1 0 1 into 4 0 8 4 1 0 1 ஓகே மாடு 83 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு நமக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம இந்த ரெண்டு வேல்யூ கம்பைன் பண்ணி போட்டால் நமக்கு ஆன்சர் ராங்காக வரும். ஸோ இது எப்படி போடணும் அப்படின்னா நம்ம இந்த ஸ்டெப்புக்கு போட்டோம் இல்லையா, தனித்தனியாக இதுக்கு வந்து நம்ம கேல்குலேட் பண்ணி போடணும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வேல்யூ, ஸோ இந்த வேல்யூவை நம்ம 83 டிவைட் பண்ண போகிறோம். ஸோ அதே ஸ்டெப் தான், 83. ஸோ 592 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ 592 into 83 அப்படின்னு நம்ம போட போகிறோம். போட்டோம்னா 49136 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ மைனஸ் ஆஃப் இந்த வேல்யூ. ஸோ 4 0 8 4 1 0 1 ஓகே. ஸோ இந்த வேல்யூ நமக்கு வந்திருக்கு, இதை நம்ம அப்படியே எழுத போகிறோம். 4 0 3 4 9 6 5 இன்ட்டு இதான் இதே இது வேல்யூ ரெண்டுமே ஒன்று தான். ஸோ அதனால் வந்து ஒரே ஆன்சர் தான் வரும், 9 6 5 ஓகே மாட் ஆஃப் 83. ஸோ இப்போ இதை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இன்ட்டு 4 0 3 4 9 6 5. ஸோ இது வந்துட்டு பாயிண்டில் வந்து வேல்யூஸ் வருது. ஸோ அதனால் வந்துட்டு சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ஸ்மால் மிஸ்டேக் பண்ணிட்டோம் மைனஸ் பண்ணும்போது. ஸோ இந்த ஸ்டெப் வராது. ஸோ 21 பவர் 5 அப்படின்னு போடும்போது நமக்கு இந்த வேல்யூஸ் வந்துச்சு. ஸோ இல்லையா, இதுக்கப்புறம் நம்ம இதை தனியாக வந்து கேல்குலேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்துட்டு நமக்கு என்ன வேல்யூ இருக்குன்னா 4 0 8 4 1 0 1. ஸோ 4 0 8 4 1 0 1 கரெக்டா, ஓகே. ஸோ டிவைடட் பை மாட் 83. ஸோ 83 இப்போ நம்ம டிவைட் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு 49206 வேல்யூ வந்திருக்கு. ஸோ 49206 நம்ம மாட் வேல்யூ 83. ஸோ 83 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த வேல்யூ வரும். ஓகே, ஸோ இதோட நம்ம இந்த வேல்யூ மைனஸ் பண்ணுறதுக்கு மறந்துட்டோம். இப்போ என்ன அப்படின்னா மைனஸ் ஆஃப் 4 0 8 4 1 0 1 கரெக்டாக. ஸோ ஆன்சர் வந்து 3. ஓகே, ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். ஸோ 3 இதுவும் வந்து இதே வேல்யூ தான். ஸோ இதை மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 3 தான் வரும். தென் மாடு 83. ஸோ இப்போ நமக்கு வந்து என்ன 9 mod 83. ஸோ இதே மாதிரி நம்ம இதை சால்வ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 9 divided by 83 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 9 divided by 83. ஸோ அப்போ நமக்கு 0.something வருது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயுமே ஃபஸ்ட்டு இருக்கிற வேல்யூவோட
நம்ம வந்து 83-யை வந்துட்டு மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு 0 × 83 தான் 0 தான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஜீரோவில் நமக்கு வந்த ஆன்சரோட மைனஸ் ஆஃப் நமக்கு இங்கே இருக்கிற வேல்யூ கரெக்டாக. ஸோ இந்த ஸ்டெப்பில் பண்ண மாதிரியே பண்ணணும். அப்போ 9 நமக்கு அப்போ ஆன்சர் வந்துட்டு 9 தான் வரும். அப்போ நம்ம பண்ணது வந்து கரெக்ட். ஏன்னா வந்து சென்டருக்கும் வந்து ஆன்சர் 9 தான் வந்திருக்கு, ரிசீவருக்கும் வந்து 9 தான் வந்திருக்கு. ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்கள், நான் கமெண்ட்ஸில் சொல்கிறேன்.